ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷலுக்காக ஒரு ட்ரை கலர் சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த சேலஞ்சை எனக்கு யாரெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா ஆனந்தி ராஜா, இது நம்ம ஃபுட் கோர்ட், சிங்கை பிரின்சஸ் அண்ட் விழிவழியே. அவங்க எனக்கு கொடுத்த சேலஞ்சை நான் அக்செப்ட் பண்ணிவிட்டு என்னென்ன ரெசிபீஸ்லாம் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சரி, ஓகே, சேலஞ்ச் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம காலையில் எழுந்திரிச்சு மங்களகரமாக கிழிச்சிட்டு வாசலில் கோலம் போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது என்ன கோலம் போடுறதுன்னு தெரியல. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஸ்டாரை சுற்றி 2 வளையம், அதை சுற்றி 2 கொம்பு, இதுதான் நம்மளுக்கு தெரியும். இந்த கொசுவத்தியை வச்சு நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாக் கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்பவே நல்லாவே வந்துச்சு. நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, கோலம் போட்டு கலர் தான் கொண்டு வந்துட்டோமே, இதோட நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது அதெல்லாம் முடியாது, ரெசிபி ஏதாவது ட்ரை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது சேமியா கேசரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ பட்டர் போட்டு சேமியா போட்டு எல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் தண்ணி ஊற்றி ஜீனி போட்டு ஒரு வழியாக கலரை கொண்டு வந்தாச்சு. க்ரீன் கலரும் ஆரஞ்சு கலரும். அதை எடுத்து ஃபைனலாக ப்ரெசென்ட் பண்ணியாச்சு. மார்னிங் ஸ்வீட்டு செஞ்சாச்சு. சரி, லஞ்சுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது கேரட் பொரியல் பண்ணி அதில் ரைஸ் போட்டுட்டு அப்புறம் க்ரீனுக்கு புதினா ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஃபாஸ்ட்டாக நம்ம கேரட் பொரியலும் ரெடி பண்ணியாச்சு. பக்கத்துலேயே புதினா பேஸ்ட்டும் ரெடி பண்ணி அதுவும் தனியாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ ரைஸ் தனியாக வச்சுட்டு அது ரெடி ஆனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆரஞ்சு கலருக்கு கேரட் ரைஸும் க்ரீன் கலருக்கு புதினா ரைஸும் ரெடி பண்ணி ப்ரெசென்ட் பண்ணியாச்சு. ஓகே, இதுக்கப்புறம் அவங்களே சொன்னாலும் நம்ம இந்த சேலஞ்சை விடக்கூடாது, நைட்டும் ஏதாவது ரெசிபி பண்ணி நம்ம ரெக்கார்ட் பிரேக் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். ஸோ நைட்டுக்கு ஒரு 3 கலரில் சட்னி அண்ட் தோசை ஃப்ளாக் கலரில் ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஓகே, நம்ம டின்னரை ரொம்பவே பசுமையாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் புதினா சட்னி பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி என்னோடய குட்டி கார்டனில் இருக்கிற மின்ட் செடியில் போய் நான் கொஞ்சமாக புதினாலாம் பறிச்சிட்டு வந்தேன். அதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு புதினா சட்னி ரெடி பண்ணியாச்சு. ஓகே, க்ரீன் கலர் ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஆரஞ்சு கலருக்கு நார்மல் தக்காளி சட்னி அண்ட் ஒயிட் கலருக்கு தேங்காய் சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி 2 சட்னியுமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ சட்னிஸ்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு மெயின் டிஷ் வேணும் இல்லையா? ஸோ மெயின் டிஷ் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது மத்தியானம் மிச்சம் இருந்த கேரட்டை அரைச்சி தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி ஆரஞ்சு கலர் ரெடி பண்ணியாச்சு. க்ரீன் கலருக்கு என்கிட்ட எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால க்ரீன் கலர் பவுடர் ஆட் பண்ணி க்ரீன் கலர் கொண்டு வந்தாச்சு. ஸோ இந்த 3 கலர்ஸுமே வச்சு தோசை ஊற்றி நம்மளோட இண்டிபெண்டன்ஸ் டே சேலஞ்சை ரொம்பவே சிறப்பாக முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் டு மிஸ்ஸஸ் மச்சான். மற்ற ஃப்ரெண்ட்ஸோட சேனல் லிங்க்கும் கீழே இருக்குது. ஸோ அவங்களோட வீடியோஸையும் போய் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறையா இருக்குது அந்த சேனல்ஸ்லலாம். எனக்கு இந்த சேலஞ்சை கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. பிகாஸ் இந்த ஹோல் டே ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒன்ஸ் அகேன் ஐ தேங்க் டு இது நம்ம ஃபுட் கோர்ட், சிங்கை பிரின்சஸ், விழிவழியே அண்ட் ஆனந்தி ராஜா.